அமெரிக்காவின் 6th ஜெனரல் ஃபைட்டர் ஜெட் பற்றிய சமீபத்திய சலசலப்பில் நான் மூழ்கும்போது என்னுடன் சேருங்கள். அது ஏன் ரஷ்யாவில் இவ்வளவு பரபரப்பை ஏற்படுத்துகிறது என்பதை என்னால் உடைக்க முடியுமா என்று பாருங்கள். 6th ஜெனரல் போர் விமானத்தின் வெளியீடு சந்தேகத்திற்கு இடமின்றி நவீன இராணுவ வரலாற்றில் மிக முக்கியமான முன்னேற்றங்களில் ஒன்றாகும். இந்த அதிநவீன தொழில்நுட்பம் வான்போரில் புரட்சியை ஏற்படுத்தும் மற்றும் உலகளாவிய அதிகார சமநிலையை மறுவடிவமைக்கும் திறனை கொண்டுள்ளது. அதன் இணையற்ற திறன்களுடன் 6வது ஜெனரல் போர் விமானம் அதன் எதிரிகளை விட அமெரிக்காவிற்கு கணிசமான நன்மையை வழங்க தயாராக உள்ளது. குறிப்பாக ரஷ்யா வெப்பத்தை உணர்கிறது. பல தசாப்தங்களாக அமெரிக்கா இராணுவ கண்டுபிடிப்புகளில் முன்னணியில் உள்ளது. மேலும் 6வது ஜெனரல் போர் விமானம் பல வருட ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சியின் உச்சக்கட்டமாகும். இந்த விமானம் போர் ஜெட் தொழில்நுட்பத்தில் ஒரு குவாண்டம் பாய்ச்சலை குறிக்கிறது. இது வானத்தில் கிட்டத்தட்ட தோற்கடிக்க முடியாத மேம்பட்ட அம்சங்களை பெருமைப்படுத்துகிறது. இந்த விளையாட்டை மாற்றும் தொழில்நுட்பத்தின் தாக்கங்களை நாங்கள் ஆராயும்போது ஒன்று தெளிவாக உள்ளது. 6வது ஜெனரல் ஃபைட்டர் ஜெட் கணக்கிடப்பட வேண்டிய ஒரு சக்தி. இராணுவ மேலாதிக்கம் முதன்மையானதாக இருக்கும் ஒரு உலகில் 6வது ஜெனரல் போர் விமானத்தின் அறிமுகம் அமெரிக்காவின் எதிரிகளுக்கு ஒரு சக்தி வாய்ந்த செய்தியை அனுப்புகிறது. உலகின் முன்னணி இராணுவ சக்தியாக அதன் நிலையை பராமரிக்க அமெரிக்கா உறுதி பூண்டுள்ளது. ரஷ்யா குறிப்பாக இந்த விமானத்தால் முன்வைக்கப்படும் அச்சுறுத்தலை நன்கு அறிந்துள்ளது. மேலும் அவற்றின் பதில் வரும் மாதங்களில் உன்னிப்பாக கண்காணிக்கப்படும். போர் விமான வளர்ச்சியின் வரலாறு தொடர்ச்சியான கண்டுபிடிப்பு மற்றும் ஒரு உயர்வின் கதையாகும். 2ஆம் உலகப் போரின் ஆரம்ப நாட்களிலிருந்து இன்று வரை நவீன போர் முறையின் மாறிவரும் தேவைகளை பூர்த்தி செய்ய போர் விமானங்கள் உருவாகியுள்ளன. 4வது தலைமுறை விமானத்திலிருந்து 5வது தலைமுறை விமானத்திற்கு மாற்றம் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறித்தது. திருட்டுத்தனமான தொழில்நுட்பம், மேம்பட்ட சென்சார்கள் மற்றும் நெட்வொர்க் மைய போர்முறை ஆகியவை அறிமுகப்படுத்தப்பட்டன. இருப்பினும் 6th ஜெனரல் ஃபைட்டர் ஜெட் போர் ஜெட் தொழில்நுட்பத்தில் ஒரு புதிய எல்லையை குறிக்கிறது. இது உண்மையிலேயே அவற்றின் சொந்த வகுப்பில் உள்ள திறன்களை கொண்டுள்ளது. போர் விமானங்களின் வளர்ச்சி எப்போதும் தந்திரோபாய நன்மையின் தேவையால் இயக்கப்படுகிறது. ஆரம்ப நாட்களில் இது வேகம் மற்றும் சூழ்ச்சித்திறன் பற்றியது. பின்னர் அது திருட்டுத்தனம் மற்றும் சென்சார்கள் பற்றியது. இன்று இது மனித விமானிகளை தன்னாட்சி அமைப்புகளுடன் தடையின்றி ஒருங்கிணைப்பது பற்றியது. அதன் நெகிழ்வுத்தன்மை மற்றும் ஆபத்தில் இணையற்ற ஒரு போர் தளத்தை உருவாக்குகிறது. போர் ஜெட் வளர்ச்சியின் வரலாற்றை நாம் ஆராயும்போது 8வது ஜெனரல் ஃபைட்டர் ஜெட் பல தசாப்தங்களாக கண்டுபிடிப்பு மற்றும் பரிசோதனையின் உச்சக்கட்டம் என்பது தெளிவாகிறது. 5வது தலைமுறை போர் விமானங்கள் F-35 மின்னல் டாய் மற்றும் F-22 ராப்டர் ஆகியவற்றால் எடுத்துக்காட்டப்பட்டன. திருட்டுத்தனம், சென்சார்கள் மற்றும் சூழ்நிலை விழிப்புணர்வு ஆகியவற்றின் அடிப்படையில் குறிப்பிடத்தக்க பாய்ச்சலை குறிக்கின்றன. இருப்பினும் இந்த விமானங்கள் மனித விமானிகள் மற்றும் ஒப்பீட்டளவில் பழமையான தன்னாட்சி அமைப்புகளை நம்பியிருப்பதால் மட்டுப்படுத்தப்பட்டன. 6வது ஜெனரல் ஃபைட்டர் ஜெட் மறுபுறம் மேம்பட்ட AI, சென்சார் இணைவு மற்றும் மனித இயந்திர இடைமுகம் ஆகியவற்றை கொண்ட ஒரு குவாண்டம் பாய்ச்சலாகும். இந்த விமானம் மனித மற்றும் இயந்திரத்தின் முதல் உண்மையான கலப்பினமாகும். இது பைலட் மற்றும் இயந்திரத்திற்கு இடையிலான கோடுகளை மங்கலாக்குகிறது. 6வது ஜெனரல் போர் விமானத்தின் அறிமுகம் பிரமிப்பும் நடுக்கமும் கலந்த கலவையை சந்தித்தது. இராணுவ வல்லுநர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் விமானத்தின் மேம்பட்ட உந்துவிசை அமைப்பு, அதிநவீன சென்சார்கள் மற்றும் முன்னோடியில்லாத அளவிலான தன்னாட்சி கட்டுப்பாடு உள்ளிட்ட விமானத்தின் புதுமையான அம்சங்களை பாராட்டினர். இருப்பினும் அனைவரின் மனதிலும் உண்மையான கேள்வி என்னவென்றால், இது ரஷ்யாவுக்கு என்ன அர்த்தம்? ரஷ்யாவிடமிருந்து விடையிறுப்பு எதிர்பார்க்கக்கூடியதாக இருந்தது. கிரெம்ளின் அதிகாரிகள் 6வது ஜெனரல் போர் விமானத்தின் முக்கியத்துவத்தை உடனடியாக குறைமதிப்பிற்கு உட்படுத்தி இது ஒரு விளம்பர தந்திரத்தை தவிர வேறொன்றுமில்லை என்று கூறினர். ஆனால் திரைக்கு பின்னால் ரஷ்ய இராணுவ மூலோபாயவாதிகள் இந்த புதிய அச்சுறுத்தலுக்கு விடையிறுக்க முண்டியடித்துக் கொண்டிருந்தனர். 6வது ஜெனரல் போர் விமானத்தின் அறிமுகம் ரஷ்யாவின் இராணுவ திறன்களில் குறிப்பிடத்தக்க இடைவெளிகளை அம்பலப்படுத்தியது. மேலும் அது விரைவாக செயல்பட வேண்டும் என்பதை கிரெம்ளின் அறிந்திருந்தது. ரஷ்யாவின் இராணுவ மூலோபாயம் எப்போதும் அதன் அணுசக்தி தடுப்பு மற்றும் வழக்கமான சுடுதிறனை மையமாக கொண்டுள்ளது. இருப்பினும்
6வது ஜெனரல் போர் விமானம் இந்த தந்திரோபாயங்களை வழக்கற்றுப் போகச் செய்துள்ளது. ரஷ்யா தனது ஈராணுவ கோட்பாட்டை மறுபரிசீலனை செய்ய கட்டாயப்படுத்தியுள்ளது. கிரெம்ளின் அதன் தற்போதைய போர் ஜெட் கடற்படை 6வது ஜெனரல் போர் விமானத்திற்கு பொருந்தாது என்பதை வேதனையுடன் அறிந்துள்ளது. மேலும் இந்த புதிய அச்சுறுத்தலை எதிர்கொள்ள அது ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும். 6வது ஜெனரல் போர் விமானத்திற்கு ரஷ்யாவின் பதில் பன்முகத்தன்மை கொண்டது. ஒருபுறம் அது தனது சொந்த போர் ஜெட் மேம்பாட்டு திட்டத்தை துரிதப்படுத்தியுள்ளது. திருட்டுத்தனம், செயற்கை நுண்ணறிவு மற்றும் சென்சார் இணைவு போன்ற மேம்பட்ட தொழில்நுட்பங்களில் அதிக முதலீடு செய்துள்ளது. மறுபுறம் அது அமெரிக்காவின் இராணுவ வலிமையை சமநிலைப்படுத்த அதன் மூலோபாய கூட்டாண்மைகளை, குறிப்பாக சீனாவுடன் வலுப்படுத்த முனைந்துள்ளது. ரஷ்யா தனது இராணுவ பதிலுக்கு மேலதிகமாக 6வது ஜெனரல் போர் விமானத்தின் அரசியல் தாக்கங்களை நிவர்த்தி செய்யவும் நடவடிக்கை எடுத்துள்ளது. கிரெம்ளின் அதிகாரிகள் அமெரிக்காவின் ஆக்ரோஷமான ஈராணுவ நிலைப்பாட்டை உடனடியாக விமர்சித்துள்ளனர். இது உலக ஸ்திரத்தன்மைக்கு ஒரு அச்சுறுத்தல் என்று கூறுகின்றனர். எவ்வாறாயினும் இந்த சொல்லாட்சி ஒரு ஆழமான கவலையை பொய்யாக்குகிறது. 6வது ஜெனரல் போர் விமானம் உலக அரங்கில் அதன் செல்வாக்கை மேலும் அரித்துவிடும் என்று ரஷ்யா கவலைப்படுகிறது. ஈராணுவ தொழில்நுட்பத்தில் ரஷ்யாவின் முன்னேற்றங்கள் அமெரிக்காவின் 6வது ஜெனரல் போர் விமானத்துடனான இடைவெளியை மூடுவதை நோக்கமாக கொண்டுள்ளன. ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், இயக்கப்பட்ட ஆற்றல் ஆயுதங்கள் மற்றும் மேம்பட்ட சென்சார்கள் போன்ற அதிநவீன தொழில்நுட்பங்களில் கிரெம்ளின் பெருமளவில் முதலீடு செய்து வருகிறது. இந்த தொழில்நுட்பங்கள் ரஷ்யாவுக்கு 6வது ஜெனரல் போர் விமானத்திற்கு எதிராக ஒரு நம்பகமான தடுப்பை வழங்கவும், எதிர்கால மோதலில் அதற்கு ஒரு சண்டை வாய்ப்பை வழங்கவும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. 6வது ஜெனரல் போர் விமானத்திற்கு பதிலளிப்பதில் ரஷ்யாவின் மூலோபாய கூட்டாண்மைகளும் முக்கியமானவை. அமெரிக்காவின் இராணுவ வலிமையை சமநிலைப்படுத்த சீனா, இந்தியா மற்றும் பிற நாடுகளுடன் அதன் உறவுகளை வலுப்படுத்த கிரெம்ளின் ஆர்வமாக உள்ளது. இந்த அணுகுமுறை ஒரு பன்முக உலக ஒழுங்கை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது, அங்கு ரஷ்யா அதன் செல்வாக்கையும் பாதுகாப்பையும் பராமரிக்க முடியும். இறுதியில் 6வது ஜெனரல் ஃபைட்டர் ஜெட் ஒரு போர் ஜெட் விட அதிகம். இது உலகின் முதன்மையான இராணுவ சக்தியாக தனது நிலையை பராமரிப்பதற்கான அமெரிக்காவின் உறுதிப்பாட்டின் அடையாளமாகும். ரஷ்யாவின் விடையிறுப்பு நிலைமையின் தீவிரத்திற்கு ஒரு சான்றாகும். மேலும் அது எடுக்கும் நடவடிக்கைகள் உலகளாவிய பாதுகாப்பில் நீண்டகால தாக்கங்களை கொண்டிருக்கும். முடிவில் 6வது ஜெனரல் ஃபைட்டர் ஜெட் நவீன ஈராணுவ வரலாற்றில் ஒரு விளையாட்டு மாற்றியாகும். அதன் இணையற்ற திறன்கள் உலகெங்கிலும் அதிர்ச்சி அலைகளை அனுப்பியுள்ளன. மேலும் ரஷ்யாவின் பதில் சொல்லப்படுகிறது. நாம் முன்னோக்கி நகரும்போது ஈராணுவ விமான போக்குவரத்தின் சமீபத்திய முன்னேற்றங்கள் குறித்து அறிந்திருப்பதும், சர்வதேச உறவுகளுக்கு இந்த தொழில்நுட்பத்தின் தாக்கங்களை உன்னிப்பாக கவனிப்பதும் அவசியம். ஈராணுவ விமான முன்னேற்றங்களைப் பற்றி மேலும் அறிய நீங்கள் ஆர்வமாக இருந்தால் எங்கள் சேனலில் தொடர்புடைய சில வீடியோக்களை பார்க்க உங்களை ஊக்குவிக்கிறேன். வரவிருக்கும் வாரங்களில் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், இயக்கப்பட்ட ஆற்றல் ஆயுதங்கள் மற்றும் தன்னாட்சி அமைப்புகள் போன்ற தலைப்புகளை நாங்கள் ஆராய்வோம். எனவே குழு சேர்ந்து அறிவிப்பு மணியை அழுத்த மறக்காதீர்கள். பார்த்ததற்கு நன்றி.